ஓகே. புறாவளக்கும் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா என்ஆர்பிசி கிளப்போட 1000 கிலோமீட்டர் ரேஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பந்தயம் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்துன்னா ஆந்திர மாநிலம் கம்பம் அந்த இடத்துல இருந்து கன்னியாகுமரி ஏர் டிஸ்டன்ஸ் 1000 கிலோமீட்டர். இந்த பந்தயம் ஸ்டார்ட் பண்ணி ஆல்ரெடி 10 நாட்கள் ஆயாச்சு. இரண்டாமത്തെ நாள் 2 பேடு வந்து ரிட்டர்ன் ஆச்சு. அதுக்கும் பிறகு பேடுகள் வரத்து ரொம்ப கம்மியாகிட்டே இருந்து மொத்தம் இந்த பந்தயத்தில் 133 புறாக்கள் கலந்து கொண்டது. 8 நாள் முடிவில் 16 புறாக்கள் ரிட்டர்ன் ஆகிருந்து. இதில் 10 புறாக்களுக்கு பிளேஸ்மெண்ட் உண்டு, 6 புறாக்களுக்கு சர்டிஃபிகேட்டு. 8 நாள் முடிஞ்சு அதுக்கும் பிறகு வரக்கூடிய பேடுகளுக்கெல்லாம் லேட் ரிட்டர்ன் கணக்கில் தான் சேர்க்கப்படும். அதுக்கு சர்டிஃபிகேட்டு எதுவுமே கிடைக்காது. நாங்கள் இந்த பந்தயத்தில் 3 பேடுகள் கொடுத்துருந்தோம். நாங்களும் 8 நாள் வரை எதிர்பார்த்துட்டு இருந்தோம். புறாக்கள் ஒன்றும் ரிட்டர்ன் ஆகலை. எங்களுக்கும் ஒரு நல்ல ஏமாற்றம் தான். ஏதாவது ஒரு புறாயாவது வந்து கை கொடுக்கணுன்ட்டு நினச்சிட்டு இருந்தோம். புறா கை கொடுக்கலை. ஆனால் எங்களுக்கு 10ஆவது நாள் ஒரு பேடு வந்து அது வந்தது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். 1000 கிலோமீட்ரு இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு ரிட்டர்ன் எடுத்திருக்கிறது. இந்த பேடு வந்த பிறகு நாங்களும் லாங் டிஸ்டன்ஸ் பறத்தியாச்சு. அந்த ஒரு திருப்தி எங்களுக்கு கிடச்சிருந்து. இதுவரைக்கும் புறா வளர்க்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், 1000 கிலோமீட்டர் எப்படியாவது நம்ம ரிட்டர்ன் எடுக்கணும்னுக்கிட்டு. அந்த கனவு எங்களுக்கு இந்த வருஷத்தில் தான் பூர்த்தி ஆகியிருக்கு. அதை நினைக்கும் போது எங்களுக்கு பயங்கர ஒரு சந்தோஷம். இந்த பேடை 575 கிலோமீட்டர் தான் பறந்துருந்து. ஆனால் இது 3 வருஷ புறா. நாங்கள் 575 கிலோமீட்டர் பறந்த பிறகு 700 வைக்காமல் அப்படி 1000க்கு கொடுத்துருந்தோம். பேடு இன்றைக்கி ரிட்டர்ன் ஆகிருக்கு. இருந்தாலும் பேடு 10 நாள் கழித்து வந்தாலும் நல்ல ஒரு கண்டிஷனாட்டு தான் வந்து இறங்கியிருக்கு. வெளியில் கரெக்டான இடத்துல இறங்கி ப்ராப்பராக தண்ணி எடுத்து கரெக்டான ரூட்டை பிடிச்சி வந்திருக்கு. பேடு கொஞ்சம் ஸ்லோவு தான். 8 நாளைக்குள்ளே வந்துன்னா ஒரு நல்ல நேம் கிடச்சிருக்கோம். இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு வருஷனால அது வந்து இப்போ எங்களுக்கு பெருசாக தெரியலை. ஆனால் அடுத்த வருஷங்களில் நாங்களும் 8 நாளைக்கு முன்னாடி புறாக்களை பிடிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு தயார்படுத்தி புறாக்களை ரெடி பண்ணுவோம். இதுக்கு பின்னாடி கொடுத்துருக்கிறது என்னதுன்னா, எங்கள் கிளப்பில் மொத்தம் 8 நாள் முடிவில் 16 பேடுகள் வந்திருந்து. ஃபஸ்ட்டு 10 பேடுகள் யார் யாருக்கு கிடச்சி என்னென்ன பொசிஷன் கிடச்சி அந்த பிளேஸ்மெண்ட் லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் செக் பண்ணிக்கிடலாம். எந்தெந்த ஃபேன்சியருக்கு கிடச்சிருக்கு அதை நீங்கள் பார்த்துக்கிடலாம். இந்த பேடு வந்து போன வருஷம் எங்களுக்கு 575 கிலோமீட்ரு ஆன் த டே பண்ணி எங்கள் கூட்டுக்கு அப்பவும் ஒரு நல்ல நேம் எடுத்து தந்து. இந்த வருஷம் 1000 கிலோமீட்டர் பறந்து இப்போவும் ஒரு நல்ல ஒரு நேம் எடுத்து தந்துருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பந்தயத்தை பற்றி உள்ள தகவல்கள், தெரிஞ்ச தகவல்கள்லாம் உங்களுக்கு அப்பப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். புதுசாக புறா வளர்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த தகவல்கள் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எங்களுடைய இந்த பேடோட ரிங் நம்பரு. இது இனி வர்றது அதனுடைய ஸ்டிக்கர் கொடுத்துருப்பேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களை. அடுத்த வீடியோக்களில் மீண்டும் சந்திக்கலாம். ஓகே, பாய்.